கிளாஸ்ல மீட்டிங்ல தூங்குறதுக்கு முன்னாடின்னு நம்ம எல்லாரும் டெய்லி ஒரு விஷயத்த தவறாம பண்ணுவோம். என்னன்னு தானே யோசிக்கிறீங்க? யானிங், அதாவது கொட்டாவி விடுவோம். ஏன் நமக்கு கொட்டாவி வருதுன்னு பார்க்கலாம். கிளாஸ் நடக்கும்போது இல்லை மீட்டிங் நடக்கும்போது நம்ம ரொம்ப நேரத்துக்கு வாயை மூடியே வச்சிருப்போம். இந்த மாதிரி வாய் மூடியே இருக்கும்போது நம்மளோட பிளட்ல ஆக்சிஜனோட அளவு கம்மியாகும், கார்பன் டை ஆக்சைடோட அளவு அதிகமாகும். அப்போ நம்ம பாடியும் மைண்டும் ஆக்சிஜன் வேணும்னு சொல்லும். ஆக்சிஜன் வேணும்னு சொல்றதுக்கோ கொட்டாவி வர்றதுக்கோ என்ன சம்மந்தம் இருக்குன்னு தானே யோசிக்கிறீங்க. நம்ம கொட்டாவி விடும்போது என்ன பண்ணுவோம்? நல்லா வாயை திறந்து டீப் பிரீத் எடுப்போம். இந்த மாதிரி டீப் பிரீத் எடுக்கும்போது நமக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கும், நம்ம லங்ஸ் ஃபுல்லா ஏரும் ஃபில் ஆகும். அதே சமயத்துல செஸ்ட் மசில்ஸும் எக்ஸ்பேண்ட் ஆகும். இப்படி பண்றதுனால நம்ம பிரெயினுக்கு தேவைப்படுற ஃப்ரெஷ் ஆக்சிஜனை சென்ட் பண்ணுவோம். ரெண்டாவது ரீசன் என்னன்னா பிரெயின் கூலிங் மெக்கானிசம். நம்ம கொட்டாவி விடும்போது நம்ம பிரெயின் கூல் டவுன் ஆகுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஓவர் திங்கிங், ஸ்ட்ரெஸ், டயர்னஸ்னால நம்ம பிரெயின் சூடாகும். நம்ம பிரெயின் சூடாகாம இருக்கிறதுக்காக கூட நமக்கு யானிங், அதாவது கொட்டாவி வரும். நீங்க ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்ணிருக்கீங்களா? யாராச்சும் கொட்டாவி விட்டாங்கன்னா நம்மளுக்கு கொட்டாவி வரும். ஏன் அப்படின்னா நம்ம பிரெயின்ல இருக்க மிரர் நியூரான்ஸ்னால தான். இந்த மிரர் நியூரான்ஸ் என்ன பண்ணும்னா நம்ம பக்கத்துல இருக்க பர்சனோட ஆக்ஷன்ஸை ஆட்டோமேட்டிக்கா காப்பி பண்ணும். அதனாலதான் மத்தவங்க கொட்டாவி விடும் போது நம்மளுக்கும் கொட்டாவி வருது. இப்போ இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் பார்க்கலாமா? கொட்டாவி நமக்கு மட்டும் இல்ல, அனிமல்ஸ் அதாவது லயன், மங்கி, டாக், ஃபிஷ்ஷுக்கும் கொட்டாவி வரும். நம்ம அம்மாவோட கர்ப்பத்துல இருந்த டைம்ல இருந்தே, அதாவது ஒரு 11 வீக்ஸ்ல இருந்தே நம்ம கொட்டாவி விட ஆரம்பிச்சிடுவோம். ஆவரேஜா ஒரு பர்சனோட கொட்டாவி 6 செகண்ட்ஸ் வரைக்கும் தான் இருக்கும். ஆனா 1888ல ஒரு 15 வயசு பொண்ணுக்கு ஒரு பல்ல பிடினதுக்கு அப்புறமா கண்டினியூஸா 35 டேஸ்க்கு தொடர்ந்து கொட்டாவி விட்டாங்க. இதுதான் வேர்ல்ட்ல ரெக்கார்டான லாங்கஸ்ட் யானிங்.